சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உண்மையிலேயே ஒரு தாய் என்பவள் அளவுகோலே இல்லாத அன்பும் பட்டுப்போகாத பாசத்தையும் கொண்டவள். அன்பென்னும் நிலாச்சோறு தந்த முதல் தேவதை. ஊரார் கண்படக்கூடாது என்பதற்காக நம்மையெல்லாம் மையிட்டு காத்த பொக்கிஷம். நமக்கெல்லாம் சுவாசம் அளித்து குருதி பெருக்கி உள்ளம் அறிந்து தரணியிலே நம்மை தவள விட்டவள். இந்த உலகில் கலப்படமில்லாதவை என்று சொல்ல புகுந்தால் இரண்டு பொருட்களைத்தான் நாம் அடையாளம் காண முடியும். ஒன்று தாய்ப்பால், இரண்டாவது தாய் அன்பு. எவ்வளவுதான் விஞ்ஞான வசதிகள் வந்தாலும் தாயின் கருவறையை விட பாதுகாப்பான ஒரு அறை எந்த குழந்தைக்கும் இவ்வுலகில் இருந்ததில்லை. அதனால்தான் அல்லாவின் தூதர் அழகாய் சொன்னார், தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட அன்பின் உறைவிடமாய் உள்ள ஒரு தாயை அவள் பெற்ற சொந்த மகனை கொலை செய்து உணவு சமைத்து சாப்பிட்டான் என்றால் நிச்சயமாக யாராலும் நம்ப முடியாது என்பதுதான் யதார்த்தம். அப்படி ஒரு கொடூர செயலை செய்த ஸ்பெயின் நாட்டு இளைஞனால் அந்த நாடே அண்மையில் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறது. 2 வருடங்களுக்கு பிறகுதான் அந்த இளைஞனுக்கு தற்போது தண்டனை தரப்பட்டுள்ளது. தரப்பட்ட தண்டனை என்ன? அந்த தண்டனை அந்த குற்றவாளிக்கு போதுமானதா? அந்த இளைஞன் யார்? கொலை செய்யப்பட்ட அந்த அப்பாவி தாய் யார் என்ற பல்வேறு வினாக்களுக்கு விடை காண்பதற்காக இதயத்தின் வலிதனை இறக்கி வைக்க முடியாது கனத்த இதயத்துடன் உங்கள் கவனத்தை ஈர்க்க இதோ உங்களிடையே மௌனத்தின் சப்தங்கள். ஸ்பெயினின் தலைநகர் மாட்ரினின் கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயதுடைய ஆல்பர்டோ சான்ஸ் கோமஸ் என்பவர். இவர் இன்று நேற்று அல்ல, 2 ஆண்டுகளுக்கு முன்னரே 66 வயதான தனது தாயுடன் ஏற்பட்ட ஒரு தகராறின் காரணமாக பெற்ற தாயையே கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறான். 2 ஆண்டுகள் என்ன, 2000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த சோகத்தின் நிழலும் கொடுமையின் உச்சமும் கொடூரத்தின் இரத்த சிதறல்களையும் எந்த ஒரு மனிதனாலும் ஜீரணித்துக் கொள்ள முடியாது என்பது நிச்சயம் உண்மைதான். தனது தாயின் உடலை துண்டு துண்டாக 1000க்கும் மேற்பட்ட துண்டுகளாக வெட்டிய அவன் பின்பு அந்த உடல் பாகங்களில் சிலவற்றை தான் சமைத்து சாப்பிட்டிருக்கிறான். மேலும் தான் வளர்க்கக்கூடிய நாய்க்கும் அதனை உணவாக பரிமாறியுள்ளான். இந்த நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அல்பர்டோ சான்ஸ் கோம்ஸினுடைய தாயின் நெருங்கிய தோழி ஒருவர் தனது தோழியை நீண்ட நாட்களாக தான் காணவில்லை என காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அல்பர்டோவின் வீட்டிற்கு சென்று சோதனை நடத்தினார்கள். அப்போது அங்கு பிளாஸ்டிக் டப்பாக்களில் பெண்ணினுடைய உடல் பாகங்கள் வைத்திருப்பதை கண்டு அவர்கள் அதிர்ந்து போனார்கள். இதனை அடுத்து அவர்கள் ஆல்பர்டோவின் இல்லத்தில் அவரிடம் விசாரணை நடத்திய போது உண்மை வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து ஆல்பர்டோ கைது செய்யப்பட்டார். கடந்த 2 ஆண்டுகளாக விசாரணையில் இருந்த இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பளித்துள்ள நீதிபதிகள் ஆல்பர்டோவிற்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியுள்ளனர். இந்த வழக்கின் இறுதி விசாரணை 2021 ஜூன் 17ஆம் நாள் மாட்ரிட் நீதிமன்றத்தில் நடந்தது. அப்போது நடைபெற்ற விசாரணையில் ஆல்பர்டோ கொலை செய்த சமயத்தில் மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர் கூறினார். அதனை ஏற்க மறுத்த நீதிபதி ஆல்பர்டோவிற்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். 66 வயதான மரியா சோலேடாட் கோமஸ் தனது மகனால் அடிக்கடி துன்புறுத்தப்படுவது குறித்து அவரது நண்பர் ஒருவர் ஏற்கனவே முறையிட்டிருப்பதை தொடர்ந்து அவரது வீட்டிற்கு சென்று சந்தேகத்தின் பேரில் போலீசார் சோதனையிட்டனர். கொலை நடந்த வீட்டிற்கு சென்றபோது வீடு முழுதும் அந்த பெண்ணின் உடல் பாகங்கள் சிதறி கிடந்ததாகவும் சில உடல் பாகங்கள் சிறு பிளாஸ்டிக் பெட்டகங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே ஆல்பர்டோ தனது தாயை கொடுமைப்படுத்தி வந்ததால் இவர் தனது தாயை சந்திக்க கூடாது என்று தடை விதித்திருந்ததாகவும் அந்த தடையையும் மீறி இவர் தனது தாய் இருக்கும் இடத்திற்கு சென்று அவரை கொலை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க செய்தியாகும். தாயின் வெட்டப்பட்ட உடலை 15 நாட்கள் வரை பிளாஸ்டிக் பெட்டகங்களில் சேமித்து வைத்து ஆல்பர்டோ சாப்பிட்டு வந்திருக்கிறார். கழுத்தை நெரித்து கொலை செய்த பின்
கத்தியை பயன்படுத்தி உடலை 1000க்கும் மேற்பட்ட துண்டுகளாக வெட்டி சில பாகங்களை ஃப்ரிட்ஜிலும் சில பாகங்களை பிளாஸ்டிக் கண்டெய்னரிலும் இவர் வைத்திருந்திருக்கிறார். குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து 2021 ஜூலை 17 கொலை குற்றத்திற்காக 15 ஆண்டுகள் சிறை தண்டனையும், சடலத்தை இழிவுபடுத்தியதற்காக 5 மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இவர் தனது சகோதரருக்கு 60,000 யூரோ இழப்பீடாக செலுத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நரமாமிசம் சாப்பிட்ட இந்த மகனை பற்றிய செய்தியே தற்போது ஸ்பெயின் எங்கும் பேசுபொருளாக இருந்து வருகிறது. போலீசாரிடம் ஆல்பர்டோ தான் தனது தாயை கொலை செய்தது குறித்தோ, அவரது உடலை துண்டு துண்டுகளாக வெட்டியது குறித்தோ, அதனை 1 வாரம் வரை சமைத்து சாப்பிட்டதை குறித்தோ எதுவும் தனக்கு நினைவில்லை என நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறார். மேலும் இவர் மனநிலை பாதிக்கப்பட்டு சில காலம் இருந்ததாகவும், போதைப் பொருள் பயன்படுத்தும் பழக்கம் உடையவராகவும் இருந்திருக்கிறார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. சிறைச்சாலை என்பது ஒருவன் தான் செய்த தவறை உணர வைக்கக்கூடிய இடமாகவோ திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாகவோ வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் சர்வசாதாரணமாக பெற்ற தாயையே கொலை செய்பவனுக்கு திருந்துவதற்கு என்று ஒரு வாய்ப்பு கொடுப்பது ஏற்கக்கூடியதாக இல்லை. இவர்களுக்கெல்லாம் அரபு நாடுகளைப் போல தண்டனை வழங்க வேண்டும் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த கருத்தில் சற்று வன்மம் இருப்பது போல தோன்றினாலும் ஒரு சாதாரண மனிதனால் இது போன்ற நிகழ்ச்சிகளை கனவில் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதே யதார்த்தம். நாம் எவ்வளவுதான் கருத்து தெரிவித்தாலும், சமூக ஊடகங்களில் இதனை பகர்ந்தாலும், நியாயத்தை எடுத்துச் சொன்னாலும், அரசாங்கமும் நீதிமன்றமும் இதற்கு முடிவு எடுக்காத வரையில் எந்த பயனும் இதனால் விளையப் போவதில்லை. ஒரு நடுநிலையான தீர்ப்பு எடுக்கப்படும் வரை இது போன்ற சொல்வதற்கே கூசக்கூடிய, கேட்பதற்கு செவிப்பறைகளில் அமிலம் ஊற்றுவது போல இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயத்திற்கும் இடமில்லை என்று கூறி உம்மிடமிருந்து கனத்த இதயத்துடன் விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.